Hello everyone, I am Abhirami from Valluvamathi Academy. Today we are going to discuss about Indian economy. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் இந்திய பொருளாதாரம். பொருளாதாரம் அப்படின்னா பொருள் கூட்டல் ஆதாரம். நம்ம வாழ்க்கை வாழ்கிறதுக்காக பொருட்கள் தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் இருந்தால் மட்டும்தான் அதை சார்ந்து நம்ம வாழ்கிற ஒரு விஷயம் நம்ம வாழ்வுக்கு ஆதாரமாக இருக்கிறது பொருட்கள். என்ன மாதிரி பொருட்கள்? நம்மளோட உண்ற உணவு, உடுக்கிற உடை, இருக்கிற இருப்பிடம், வாட் எவர் இட் இஸ், நம்ம இருக்கிற எல்லாத்தையுமே என்னது பொருளாதாரம் தான். இந்த பொருளாதாரத்தை பற்றி ஒரு சிம்பிள் இன்ட்ரொடக்ஷன் தான் நம்ம இன்னைக்கு கிளாஸில் பார்க்க போகிறோம். தல்லா விளையுலவும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தல்லா விளையுலும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. ஒரு நாடு எப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு குறையாத விளைபொருள் இருக்கணும், கரெக்டான அதை மெயின்டைன் பண்ணுற அறிஞர் இருக்கணும், கேடு தராத செல்வம் இருக்கணும். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து பொருந்தியது மட்டும்தான் என்னவா இருக்க முடியும்? நாடாக இருக்க முடியும்னு சொல்கிறாங்க. எப்படி ஒரு விளைச்சல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் உணவை சாப்பிட முடியும் இல்லையா? நம்ம இந்திய பொருளாதாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட வீட்டு பொருளாதாரம் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, நம்ம வீட்டோட பொருளாதாரத்தை சரியாக மேம்படுத்திப்பாங்க. அப்போ அவங்க என்ன செய்யணும்? யார் சம்பாதிக்கணுமோ அவங்க கரெக்டாக சம்பாதிக்கணும், சம்பாதித்த பொருளை கரெக்டாக கொண்டு வரணும், அதை சரியான விதத்தில் சரியாக பயன்படுத்தணும். இதுதான் பயன்படுத்திட்டு அடுத்து உள்ள தேவைகளுக்காக அதை சேமித்து வைக்கணும். இதை சரியாக ரொட்டீனாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போது 2 வேர்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரொடக்ஷன், கன்சம்ஷன். ப்ரொடக்ஷன்னா என்ன? தயாரிப்பு. கன்சம்ஷன்னா என்ன? பயன்படுத்துதல். இதை சார்ந்து இருக்கிறது தான் எந்த ஒரு பொருளாதாரமே. ஒரு நாடாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பொருளை விளைவிக்கிறாங்க, விளைவிக்க பொருளை இன்னொருத்தர் பயன்படுத்துகிறாங்க. இந்த ரெண்டும் சரியான விதத்தில் நடக்கும்போது தான் அந்த பொருளாதார சுழற்சிங்கிறது சரியான விதத்தில் இருக்கும். இந்த 2 விஷயத்தில் ஏதாவது ஒன்று பாதிப்படையும் போது, ஏதாவது ஒரு விஷயம் பாதிப்படையும் போது அப்போ தான் என்ன ஆகுது? பொருளாதார சரிவு, பொருளாதார வீழ்ச்சி. நாம் என்ன பண்ணலை? கொண்டு வந்தது எல்லாத்தையும் செலவு பண்ண முடியல. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இப்போ எல்லாருமே கொரோனா பீரியடில் இருக்கோம். என்ன பண்ணுறாங்க? நிறைய ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ முக்கியமாக நம்ம என்ன நினைப்போம்? இந்த ஸ்கூலு, காலேஜ் க்ளோஸ் பண்ணதுனால யாருக்கு நஷ்டம்? அதோட ஓனர், அந்த காலேஜோ ஸ்கூலோ ப்ரைவேட்டாக இருந்துச்சுன்னா அவங்களோட அதோட ரன் பண்ணுற ஓனர், அதில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ். ஆனால் இந்த பொருளாதாரத்துக்கு இன்னொரு பேக்ரவுண்ட் இருக்குது. இந்த ஸ்கூலு, காலேஜஸ் க்ளோஸ் பண்ணும்போது அதை சுற்றி என்ன பண்ணுவாங்க? ஒரு வணிக சூழல், ஒரு இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகிட்டு இருக்கும் அந்த ஸ்கூலு, காலேஜில். ஒரு குழந்தை இந்த ஸ்கூலுக்கு பயணிக்கிற நேரத்தில் ஏதோ ஒரு விஷயங்களை அது பெற்றுக்கிட்டே போகுது. எக்ஸாம்பிள், ஒரு ஷேர் ஆட்டோ ஹோல்டராக இருக்கலாம். அவர் ஆட்டோவில் பயணிக்கிறாங்க. அங்கே இறங்கி போய் ஒரு நாள் சமைக்காட்டி அங்கே ஒரு கடையில் போய் அவங்க ஃபுட்டு வாங்குவாங்களா இருக்கும் அவங்க. ஸோ இது எல்லாருக்குமே என்ன ஏற்படுதுன்னா பொருளாதார பின்னடைவு ஏற்படுது. ஒரு விஷயம் சரியான சுழற்சி முறையில் நடக்காமல் ஸ்தம்பிக்கும் போது, நிற்கும் போது என்ன ஆகுது? இந்த பொருளாதாரத்தில் வீழ்ச்சி நடக்குது. நாம் இந்திய பொருளாதாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்திய பொருளாதாரத்தில் என்னென்ன மேற்கோள்கள் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த விஷயத்தில் இந்திய பொருளாதாரத்தில் கணக்கிடுறாங்க, எப்படி இதை கேல்குலேஷன்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ இதோட சோர்ஸு நான் 11th ஸ்டாண்டர்ட் புக்கு 7th லெசனில் தான் நம்மளோட இந்திய பொருளாதாரம் இருக்குது. இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறது இலக்குமுறை பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளராகும் அப்படின்னு யார் சொல்கிறான்னா சுந்தர் பிச்சை. இவர் யார்? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கூகுளோட CEO. இலக்குமுறை அப்படின்னா டிஜிட்டல் பொருளாதாரம். டிஜிட்டல் பொருளாதாரம் இந்திய அளவில் ஒரு உலகளாவிய போட்டியாளர்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி? இன்றைக்கி எல்லாருமே ஷாப்பிங் போனோம் அப்படின்னா பெரிய பெரிய கடை வீதிகளை நம்பி இருந்த தலைமுறையை தாண்டி எங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க? எஸ், ஒரு சின்ன பொருள் வாங்கணுன்னாலும் ஆன்லைனில் ஷாப்பிங் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது இது உண்மையாகவே நம்ம இந்திய பொருளாதாரத்தில் ஒரு பெரிய போட்டியாளராக யார் இருக்காங்க? இந்த டிஜிட்டல் நவீனமயமாக்கல்னு சொல்லலாம். அது ஏற்படுது. இப்போ வளர்ச்சி அப்படின்னா ஒரு இந்திய பொருளாதாரம் எப்படி வளரும்? நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை யோசிங்க. வளர்ச்சி அப்படின்னா என்ன?
ஓகே, ஒரு இடத்துலையும் ஒரு இண்டஸ்ட்ரி க்ரோத் ஆகிறது, ஒரு ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுறது, கன்சம்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுறது. ஸோ ஒரு நாட்டோட பொருளாதார வளர்ச்சி என்பது பொதுவாக அந்த நாட்டோட வருமானத்தை அளவிடப்பட்டாலும் அது மொத்த உள்நாட்டு உற்பத்தியே குறிப்பிடப்படுது. ஒரு நாட்டோட வளர்ச்சி எங்கே குறிப்பிடப்படுறாங்கன்னா ஜிடிபி அப்படின்னா என்னன்னு சொல்கிறேன். கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். கிராஸ் அப்படின்னா மொத்த, டொமஸ்டிக்னா உள்நாட்டு உற்பத்தி, ப்ரொடக்ஷன். அதை பேஸ் பண்ணி தான் ஜிடிபியை கணக்கிடுறாங்க. மொத்த உள்நாட்டு உற்பத்தி. அது எப்படி உள்நாட்டு உற்பத்தியை வச்சு நம்ம உள்நாட்டோட வளர்ச்சி இருக்கா? ஆமாம், உற்பத்தி அதிகமாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? அதோட தேவை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். எங்கேயோ ஒரு இடத்துல அதை கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதை யாரோ பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், உற்பத்தியை அதிகப்படுத்துகிறோம். ஒரு நாட்டோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தில், அதாவது ஒரு ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள், அதோட பணிகள், அதோட மொத்த பண மதிப்பை குறிக்கிறது. ஸோ அப்போது உள்நாட்டு உற்பத்தி எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு வருஷத்தில் அந்த மொத்த உள்நாட்டில் எவ்வளோ பண்டங்கள் நடந்திருக்கு. அப்போ பண்டங்களை மட்டும் வச்சு கணக்கிட முடியுமா? இல்லை, பணிகள். எந்த பணிகள்? இப்போ நாம் ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம் வச்சுக்கலாம், ஒரு டீ வாங்கி குடிக்கிறோம் இல்லையா? இந்த டீ வாங்கி குடிக்கிற போது அந்த டீயில் என்னெல்லாம் சேர்ந்துருக்கு? பால் இருக்குது, சர்க்கரை இருக்குது, டீ தூள் இருக்குது இல்லையா? இந்த மூணையும் ஒன்றா சேர்த்து தான் நம்மளுக்கு டீயாக வருது. இப்போது அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு பில் வருது. கடைசியாக நம்ம ஒரு சாப்பிட்டு முடிச்ச பிறகு நம்மளுக்கு ஒரு பில் கொடுக்குறாங்க. அந்த பில்லில் பாலோட விலை, சர்க்கரையோட விலை, டீயோட விலையாக போட்டிருப்பாங்க? இல்லை, அந்த மொத்தமாக நம்ம குடித்த டீயோட, தேநீரோட விலையை தான் அதில் குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போ அதில் என்னெல்லாம் அடங்குது பார்த்துக்கோங்க. ஒரு பொருளை, ஒரு டீ தூளை அசாம்லேயோ நம்ம வேறு ஏதோ பகுதியிலேருந்து தயாரிச்சிருக்காங்க, சர்க்கரை வேறு ஒரு பகுதியிலேருந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு, பால் ஒரு வேறு பகுதியிலேருந்து கிடச்சிருக்கு. அதை ஒரு இடத்துல வச்சு பக்குவப்படுத்தி அதுக்கு உண்டான ப்ராசஸ் பண்ணி நம்மளுக்கு டீயாக ஒருத்தர் கொண்டு வந்து தராரு. அப்போது எதுக்கெல்லாம் விலை உண்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, அவங்க தயாரித்ததுக்கு, அவங்க வாங்கிட்டு வந்த பொருளுக்கு, அதுக்கப்புறம் அவங்க செய்த சேவைக்கு, அவங்க கொண்டு வந்து கொடுக்குறாரு இல்லையா, அந்த சேவைக்கும் சேர்த்து தான் அந்த டீயில் நம்மளுக்கு கொடுக்க போகிற அந்த 10 ரூபாயோ 20 ரூபாயோ 50 ரூபாயோ அது என்ன விலையோ அதில் என்ன சேர்ந்துருக்கு அப்படின்னா, ப்ரொடக்ஷனும் சேர்ந்துருக்கு, சர்வீஸும் சேர்ந்துருக்கு. சர்வீஸ் அப்படின்னா என்னென்னா சேவை, இந்த சேவையும் சேர்ந்துருக்கு. ஒரு நாட்டோட பொருளாதார முன்னேற்றம் பொதுவாக அந்த நாட்டோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மட்டும் குறிப்பிடுது இல்லை, அதோட மக்களோட உயர்ந்த வாழ்க்கை தரம், அவங்களோட மக்களோட வாழ்நிலை எல்லாத்தையும் சேர்த்து தான் ஒரு நாட்டோட பொருளாதாரம் இருக்குது. நீங்கள் நிறைய தெரிஞ்சிருப்பீங்க, பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் நகரம் இல்லாட்டி நாடு இருக்கிறதுலே ஃபஸ்ட் யார் இருக்காங்க? அமெரிக்காவில் இருக்காங்க. ஏன் அப்படி அமெரிக்கா இருக்காங்க அப்படின்னா, அங்கே மோஸ்ட் ஆஃப் தி பீப்புள் வில் பி ரிச், ரொம்ப பணக்காரர்களாக இருக்காங்க. அவங்களோட எல்லாரோட தேவைகளையும் பூர்த்தியாகி அவங்களுக்கு தேவைக்கு மேலே அவங்களோட வருமானங்கள் எல்லாமே சரியாக இருக்குது. அதனால் வளர்ந்த ஒரு நாடாக, பொருளாதாரத்தில் வளர்ந்த ஒரு நாடாக நம்ம அந்த நாட்டை குறிப்பிடுறோம். ஒரு நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்த அளவீடுகளை மனித மேம்பாட்டு குறியீடு HCI அப்படின்னு வாழ்க்கை தர குறியீடை நம்ம சொல்கிறோம். இந்திய பொருளாதாரம் என்பது அதோட குறியீடு ஜிடிபி பொறுத்து கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், நம்ம எந்த அளவுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறோம், அது எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோம், அதை மேற்கோளாக காட்டி இந்திய பொருளாதாரத்தை கணக்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தரோட உயர்ந்த வாழ்க்கை தரம் மனித மேம்பாட்டு குறியீடு ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் HDI, அதுவும் கூட வாழ்க்கை தர குறியீடு, வாழ்க்கை தர குறியீடு அப்படிங்கிறத PQLI. அப்புறம் மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு கிராஸ் நேஷ்னல் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மகிழ்ச்சிக்கும் பொருளாதாரத்துக்கும் கட்டாயம் தொடர்பு இருக்கானா? இருக்குது. ஒரு மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு அப்படிங்கிறது இந்த தொடரை 1972 ஆண்டு பூடான் நாட்டின் 4வது மன்னர் ஜிக்மே சிங்கே வாங்கங் அப்படிங்கிறவர் 1972 அவரால் உருவாக்கப்பட்டது. அப்படிதான் GNHI. இது ஒரு நிலைத்த முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சார மேம்பாடு, சிறந்த நிர்வாகம், இந்த 4 திங்க GNHIல சேர்த்துருக்காங்க. என்னெல்லாம் பாருங்கள். நிலைத்த முன்னேற்றம், நான் போன வருஷம் ஒரு 1000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அடுத்த வருஷம் ஒரு 2000 ரூபாய் சம்பளம் வாங்கணும், அதுதான் எனக்கு நிலையான முன்னேற்றம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, என்னை சுற்றி இருக்கிற விஷயங்கள் கட்டாயம் பாதுகாப்பான முறையில் நடக்கணும். கலாச்சார மேம்பாடு, சிறந்த நிர்வாகம், இது எல்லாத்தையும் அடக்கியது அப்படிதான் GNHI. ஸோ இப்போ என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, இந்திய பொருளாதாரம் எதை சார்ந்து இருக்குது அப்படின்னா ப்ரொடக்ஷன், கன்சம்ஷன், இந்த 2 வார்த்தை நம்மளுக்கு நினைவு வரணும். அதுக்கப்புறம் இந்திய பொருளாதாரத்தை எதை கொண்டு
கால்குலேட் பண்ணுறாங்க, எதை கொண்டு மெஷர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், ஹெச்டிஐ, பிக்யூஎல்ஐ, ஜிஎன்ஹெச்ஐ. இதை பேஸ் பண்ணி தான் ஒரு இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறத கணக்கிடுறாங்க. இதில் எது குறைந்தாலும் நம்ம இந்திய பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சரிவை நாம் சந்திக்கலாம். இந்த பொருளாதார கணக்கெடுப்பில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7வது இடத்துல இருக்குது. இது தவிர மற்ற அடுத்து வரப்போகிற வகுப்புல நாம் பார்க்கலாம். நான் என்னோட இந்த கிளாஸை கடைசியாக உங்களுக்கு இன்னொரு குறள் சொல்கிறேன். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. என்ன நாம் சம்பாதிக்கணும், ஈட்டின பொருளை எப்படி காப்பாற்றணும், அதை யாருக்கு சரியாக பகிர்ந்து கொடுக்கணும், இதை சரியான முறையில் செய்யும் போது தான் அந்த அரசு சரியான அரசு.